அடுத்து சுகமாக இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்க என்னுடைய அனுதின ஜெபத்திலே உங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டே வருகிறேன். நான் அதிகமாக காலையில் ஜெபிக்கும்போது, மாலையில் ஜெபிக்கும்போது, அல்லது உபவாசத்தை ஜெபிக்கும் போதெல்லாம் உங்களுக்காகவே அதிகமாக நான் ஜெபம் பண்ணுறேன். தேவனாகிய கர்த்தர் இப்போதும் தேசமெங்கிலும், குறிப்பாக நம்முடைய இந்திய தேசத்திலும் தமிழ்நாட்டிலும் ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் அதிகமாகவே கர்த்தரை எழுப்பியிருக்கிறார். எழுப்பின ஜெப வீரலை எழுப்பி தந்த என் தேவாதி தேவனுக்கே அவருடைய பரிசுத்த பாதத்தில் விழுந்து நான் நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் தான் உங்களை எழுப்பி இருக்கிறார். ஜெபிக்க அவர் தான் உங்களை ஜெப ஆவினால் நிரப்பி இருக்கிறார். அவருக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க. அது மாத்திரம் கிடையாது, தேசமெங்கிலும் எழுப்பி இருக்கிற இப்படிப்பட்ட ஜெப வீரர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கூட்டத்தை இந்த ஆண்டின் மத்தியிலே நாங்கள் நடத்த இருக்கிறோம். அதற்காக நீங்கள் அதிகமாக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தருக்கு சித்தமானால் செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி, அக்டோபர் 1, 2, 3 ஆகிய 4 நாட்களிலே நம்முடைய சென்னை பட்டணத்து அருகில் இருக்கிற கல்பாக்கத்திலே மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதை குறித்து உண்டான அறிவிப்பு வேகமாய் கடந்து வரும். அதுக்கான ஆயத்தப்படுங்க. அந்த நாட்களிலே ஜெபிக்கிறவர்களை மாத்திரம் ஒன்று கூடி நாங்கள் சேர்க்க போகிறோம். கர்த்தர் அவர்களை தான் கூட்டி சேர்ப்பார். ஜெபிக்கிறவர்களை மாத்திரம் எழுப்ப போகிறார். எதற்காக அந்த கூட்டம், ஏன் அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் அப்படிங்கிறத அங்கு உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறோம். இந்த கூட்டங்களிலே தீர்க்க தரிசிகள் கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதோடு கூட நானும் கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுவேன், உங்களை ஜெபிக்க வைப்பேன். இந்த நாட்களிலே, கடைசி நாட்களிலே நான் எதுக்காக ஜெபிக்க வேண்டும், எப்படிலாம் ஜெபிக்கணும், நம்ம ஜெபம் எப்படி இருக்கணும் என்பது குறித்தெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். எனவே அந்த கூட்டத்திற்காக நான் அதிகமாக ஆயத்தப்படுமாறு உங்களை அன்பாக நான் வேண்டிக் கொள்கிறேன். அந்த கூட்டம் மிக வித்தியாசமாக இருக்கும். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லி அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். ஆயத்தப்படுங்கள். இவ்விதமாக இந்த கடைசி நாளிலே ஜெபிக்கிறவர்களை தேசமெங்கிலும் கர்த்தர் எழுப்பி கொண்டிருக்கிறார். அவர்கள் எல்லாம் கர்த்தர் கூட்டமும் செய்திருக்கிறார். இங்கே ஜெபிக்கிறீங்க, நாம் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தருடைய ஜெபங்களுக்கு உடனடியாக பதில் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நாம் முழுமையாக பதிலை பெற்றோம் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் இன்னும் ஜெபிக்க வேண்டும், இன்னும் ஜெபிக்கக்கூடிய எண்ணிக்கை நிறைவேற வேண்டும். அது மாத்திரமல்ல, ஜெபிக்கனுடைய சத்தம் இன்னும் பரலோகத்துக்கு அதிகமாகவே தேவைப்படுது. அந்த தூப கலசம் நிரம்பின மாத்திரத்தில் தான் முழுமையாக பரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபிக்கிற நீங்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள், சொந்து போகாமல் ஜெபியுங்கள். அநேகர் எனக்கு இப்போ நீங்கள் கடி எழுதுறீங்க, ஐயா நான் அதிக நேரம் நான் ஜெபிக்கிறேன், சில சமயத்தில் நான் சோர்ந்து போயிடுறேன், எனக்காக ஜெபியுங்க, நான் ஜெபிக்க கற்றுக்கொண்டேன், நான் ஜெபிக்க விரும்புகிறேன், என்னால் முடியல, எனக்காக ஜெபிங்க அப்படின்னு சொல்லி அநேகர் எனக்கு இப்போது கடிதம் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். அவங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டு இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, உங்களுடைய ஜெப குறிப்புகளையும் கடிதத்தின் மூலமாக அப்படியே எழுதி அனுப்பி கொண்டே இருக்கிறீங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், என்னுடைய ஜெப குழுவினர் ஜெபிக்கிறாங்க, உங்களுக்காக நாங்கள் பதில் அனுப்பி கொண்டு இருக்கிறோம். ஜெபிக்கிற பிள்ளைகளை அப்படி விண்ணப்பங்களை கர்த்தர் ஏற்று அங்கீகரிக்கும்படிக்காக நாங்களும் இரவு பகலாக ஜெபிக்கிறோம். நீங்கள் ஜெபிக்க மறவாதிருங்கள். இவை போக இந்த ஜெப நிகழ்ச்சி முடிஞ்ச மாத்திரத்திலேயே அநேகர் ஆயிரக்கணக்கில் கடிதங்கள் மூலமாகவும், மெயில் மூலமாகவும், ஃபோன் மூலமாகவும் நீங்கள் தொடர்பு கொள்கிறீங்க. அவ்விதமாக தொடர்பு கொள்கிற உங்கள் அத்தனை பேரையும் தேவன் தாமே தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அவர் உங்களை ஆஸ்வதிக்க நான் வேண்டுதல் செய்கிறேன். ஜெபியுங்கள். அநேகர் மெயில் மூலமாக இந்த நிகழ்ச்சி குறித்து கருத்துக்களை எழுதுகிறீங்க, ஜெப குறிப்புகளை அனுப்புகிறீங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. மெயிலில் பார்த்தா நூற்றுக்கணக்கில், ஒரு வாரத்துக்கு நூற்றுக்கணக்கான மெயில் கடந்து வருது. குறிப்பாக வெளிநாட்டிலேருந்துலாம் அங்கே இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த ஜெப நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு என்னுடைய மெயிலுக்கு வந்து உங்களுடைய காரியங்களை பகிர்ந்து கொள்கிறீங்க. ஐயா எங்களுடைய தேசத்துக்காக ஜெபிங்க, எங்களுடைய தேசத்தில் இப்படிப்பட்ட காரியம் புதுசாக நடக்குது, இது வரைக்கும் நாங்கள் கேள்விப்படவே இல்லை, கேள்விப்படாத சம்பவங்கள்லாம் எங்களுடைய தேசம் நடக்குது, அதுக்காக நீங்கள் ஜெபிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி எனக்கு அனுப்பி வைக்கிறீங்க. சில சகோதரிகள், சில சகோதரர்களும் கூட என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த பேப்பர் கட்டிங்க அப்படியே எல்லாம் கட் பண்ணி எனக்கு என்னுடைய அட்ரஸுக்கு, என்னுடைய விலாசத்திற்கு நீ அனுப்பி வைக்கிறீங்க. சிலர் அப்படி ஸ்கேன் பண்ணி மெயில் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இதில் மூலமாக நான் அறிகிறது என்ன அப்படின்னு சொன்னால், ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் எழுப்பி விட்டார். ஜெபிக்கிறவர்கள் அலர்ட் ஆகிட்டாங்க. ஜெப குறிப்பில் அப்படியே சேகரிக்கிறீங்க, இதுக்காக ஜெபிக்கணும்னு சொல்லி அநேகர் எங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறீங்க. அது மாத்திரம் கிடையாது, இந்த நிகழ்ச்சியை பார்த்த அநேக தேவ தாசர்கள், ஊழியர்கள் கூட அநேக விண்ணப்பங்களை எழுதுகிறாங்க, சில ஜெப குறிப்பில் அனுப்புகிறாங்க. ஐயா இதுக்காக நீங்கள் ஜெபிக்க மாட்டீங்களா, இதையும் சேர்த்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அநேக ஊழியர்கள் அநேக ஜெப குறிப்புகளை அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஊழியர்களுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன்.
கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்கட்டும். தொடர்ந்து இப்படிப்பட்ட ஜெப குறிப்பிட்டு அனுப்பி வைங்க. உங்களுக்கான ஜெபம் நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். கர்த்தர் தாமே தொடர்ந்து உங்களை ஆஸ்வதிக்கட்டும். இன்றைக்கும் கூட சில முக்கியமான ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபம் பண்ண போகிறோம். ஜெபிக்கிறவர்கள் ஒரு நாளும் தளர்ந்து போயிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது, ஜெபத்தை நிறுத்துறவங்க கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபித்து கொண்டே வருகிறோம். நாம் ஜெபிக்கிற நேரம் மாலையாக இருக்கலாம், காலையாக இருக்கலாம். ஜெபிக்கிற இந்த ஜெப குறிப்புக்காக தொடர்ந்து நீங்கள் ஜெபிக்க உங்களை நான் அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கும் கூட சில முக்கியமான ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபம் பண்ண போகிறோம். இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிற மிகப்பெரிய சில விபத்துகளை நாம் அதிகமாக நம்ம கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இப்படிப்பட்ட அந்த விபத்துக்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு நாம் ஜெபம் பண்ண போகிறோம். இந்த விபத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு காரியத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வாழ்கிற காலம் எந்த காலம் அப்படிங்கிறது நம்ம முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம், இது கடைசி காலம். இந்த கடைசி காலத்தில் முன்ன எப்போதும் நடக்கக்கூடாத விபத்துக்கள் அல்லது நடைபெறாத விபத்துகள் இந்த கடைசி நாட்களிலே மிக வேகமாக நடக்குது, அதிகமாக நடக்குது. நம்ம பார்க்குறோம். முன்ன எப்போதும் ஒரு விபத்து அப்படின்னு சொல்லி பார்த்தா 1-2 எப்போதாவது நடக்கும். அதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்துருக்குறோம், அதற்காக நம்ம ஜெபித்திருக்கிறோம். ஆனால் இந்த கடைசி நாட்களில் இந்த நாட்களில் நடக்கக்கூடிய விபத்துக்கள் எல்லாமே வேகமாக நடக்குது, அதிகமாக நடக்குது. முன்னாடி நடந்த அந்த விபத்துக்கும் இப்போ நடக்கிற விபத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னால், மனித உயிர்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மரித்து போகிற அந்த காரியத்தை நம்ம கேள்விப்பட்டுக்கிறோம். இந்த கடைசி காலம் ஆக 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 இந்த விபத்துடைய எண்ணிக்கையும் கூடும், மனிதனுடைய மரணங்களும் கூடும். வெளிப்படுத்தின விசேஷத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தா அதில் போட்டிருக்குது 3/1 பேர் மரணத்துக்கு அதில் ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்க விதத்தில். அப்போ இவற்றெல்லாம் நம்ம தப்புவிக்க வேண்டும். தேசத்தில் உள்ள ஜனங்களை தப்புவிக்க வேண்டும். நாமும் தப்பணும், அவரை தப்புவிக்கப்படவும் பாதுகாக்கப்படவும் நம்ம ஜெபிக்கணும். அப்போ இது எல்லாம் பூமியிலிருந்து செய்யக்கூடிய ஒரு காரியங்கள். பூமியில் உள்ள ஜனங்கள், பூமியில் உள்ள ஜெபிக்கிற பிள்ளைகள் அந்த காரியத்துக்காக கருத்து ஒருமித்தவர்களாக ஜெபம் பண்ணா இப்படிப்பட்ட பெரிய விபத்துகள் எல்லாம் தடுக்கப்படும். தடுப்பதற்கு எத்தனையோ ஆலோசனைகளை, அறிவுரைகளை அரசாங்கம் கொடுக்குது. அது ஒரு புறம் நடக்கட்டும். இவை போக ஆவிக்குரிய பிள்ளைகள் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இப்படிப்பட்ட விபத்துகள் நடக்கக்கூடாது என்பதற்காக நம்ம ஜெபம் பண்ண வேண்டும். அது மாத்திரமல்ல, ஜனங்கள் உணர்வடைய வேண்டும். உணர்வடைந்து இப்படிப்பட்ட விபத்துக்கள்லாம் இதுவரைக்கும் நடக்கலையே, ஏன் இப்போ நடக்குது அப்படிங்கிறது உணர்வு வரணும். அக்கிரமங்கள் பெருகி போச்சு, நம்ம சொல்கிறோம் வாகனங்கள் பெருகி போச்சு, மக்கள் தொகை பெருகி போச்சு, என்னால் தான் விபத்து நடக்குது அப்படின்னு சொல்கிறோம். அது ஒரு பக்கம் ஓரளவு உண்மையாக இருந்தாலும் கூட, ஆனால் இதை தடுக்க முடியும்னு சொல்லி வேதத்தில் நமக்கு போட்டிருக்குது. ஏன் இப்படிப்பட்ட விபத்துகள் நடக்குது அப்படின்னு சொன்னால், அக்கிரமங்கள் பெருகுனா ஆபத்துகளும் பெருகும், விபத்துகள் நடக்கும். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஜனங்கள் முதலாவது இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ ஜெபம் பண்ணால் அக்கிரமங்கள் மறைந்து போனால் தடுக்கப்படும். சரிங்களா? இதுக்காக வேண்டி தான் இன்றைக்கும் கூட விமான விபத்துகளை குறித்து அறிந்து கொண்டு நாம் ஜெபம் பண்ண போகிறோம். சமீபத்தில் நான் கேள்விப்பட்ட ஒரு பெரிய ஒரு விபத்து, விமான விபத்து. இதை குறித்து தீர்க்கதரிசி வின்சென்ட் செல்வகுமார் ஐயா அவர்கள் மூலமாக கர்த்தர் 2012 ஆண்டிலே தீர்க்க தரிசனமாக முன்னுரைத்திருக்கிறார். உன் ஜனத்தின் மேலே எப்படிப்பட்ட கொடிய மரணங்கள் வரப்போகுது, எப்படிப்பட்ட கொடிய மரணங்கள் உண்டாகும் என்பதை குறித்தெல்லாம் கர்த்தர் தெளிவாக அவர் பேசினார். நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி வைத்திருக்கிறோம். அதில் வானம் மண்டலத்தில் விமானத்தின் மூலமாக விபத்துக்கள் உன் தேசத்தின் மேலே வரப்போகுது, தேசங்கள் நடக்கப் போகுது அப்படின்னு சொல்லி கர்த்தர் தெளிவாக தீர்க்கதரிசி வின்சென்ட் செல்வகுமார் ஐயா அவர்கள் மூலமாக கர்த்தர் பேசினார். நம்ம அதற்காக ஏற்கனவே ஒரு முறை நம்ம ஜெபித்திருக்கிறோம். இப்போ ஓரளவு தடுக்கப்பட்டாலும் கூட அந்த விபத்துகள் மறுபடியும் இப்போ தலையெடுக்க ஆரம்பிச்சிருக்குது. மறுபடியும் இந்த விமான விபத்துக்கள் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. எனவே நம்முடைய அகில உலகத்தில் நாம் வாழக்கூடிய இந்திய தேசத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறதை பார்த்து அப்படிப்பட்ட விபத்துக்கள், அப்படிப்பட்ட ஒரு பேர் அழிவுகள் வரக்கூடாது என்பதற்காக கர்த்தருடைய பிள்ளையாகிய நீங்களும் நானும் திறப்பில் நின்று அப்பாவை நோக்கி நாம் ஜெபம் பண்ணுறோம். எவ்விதத்திலாவது நம்முடைய இந்திய தேசம் காப்பாற்றப்படணும். இந்திய தேசத்தின் தலைவர்கள், ஜனங்கள், அப்பாவி ஜனங்கள் எல்லாரும் பாதுகாக்கப்பட வேண்டும். இவர்கள் பாதுகாப்பு ஜெபிக்கிற உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஜெபிக்கிறவனுடைய கையில் தான் எல்லா ஆசீர்வாதமும்
எல்லா பாதுகாப்பும் அவன் கையில தான் இருக்குது. அவன் எழும்பணும், அவன் ஜெபிக்கணும். இந்த பூமியில் உள்ள இந்த ஜெபிகளுடைய சத்தத்தை பரலோகம் கேட்டு அங்கிருந்து ஒரு பதில் வர்றோம். பாதுகாப்பை கொடுக்கும்படிக்காக, ஜனங்களை காக்கும்படிக்காக பதில் அங்கிருந்து தான் உத்தரவு கடந்து வர வேண்டும். எந்த ஒரு உத்தரவும் பரத்திலிருந்து கொடுக்கப்படணும். பரத்திலிருந்து கொடுக்கப்பட்டால் தான் பூமியிலே நிறைவேற்றப்பட முடியும். அப்படியானா ஜெபிக்கிறவர்கள் பூமியிலிருந்து ஜெபிக்க வேண்டும். அப்பதான் பரலோகமும் இந்த பூமியிலே நன்மைகளை கொடுக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை அவர் எதிர்பார்க்கிறார், பரலோகமும் எதிர்பார்க்குது. எனவே அத்தனை பேர் ஒருமனப்பட்டவர்களாக நாம் ஜெபிக்க இன்றைக்கு நாம் அழைக்கப்படுகிறோம். இன்றைக்கும் கூட இந்த விமான விபத்துகளை குறித்து அதிகமாக அறிந்து கொண்டு நாம் ஜெபம் பண்ண போகிறோம். மனிதர்களுக்கு பாருங்களேன், விபத்து இந்த கடைசி நாட்களிலே பல்வேறு விதங்களிலே வந்து கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒன்று சாலை விபத்து, இன்னொன்று இந்த விமான விபத்து, கப்பலில் சேதம். இதெல்லாம் ஒவ்வொன்றும் அன்னைக்கு தொடர்ந்து நம்ம பார்த்து நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். எங்கே பார்த்தாலும் விபத்து, விபத்து, தீ விபத்து, இதெல்லாம் நம்ம கேள்விப்படுகிறோம். நடந்து போனாலே விபத்து. நடந்து போய் கொண்டிருக்கிறான், திடீர்னு இறுதியாக நின்று போய் கீழே விழுந்துடுறார். சைக்கிளை ஓட்டி கொண்டு போகிறார். சைக்கிள் தான் நல்ல ஒரு எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்கிற நம்ம நல்லது, அது உண்மைதான். ஆனால் அதில் கூட விபத்து ஏற்பட நம்ம பார்க்குறோம். எத்தனையோ விபத்துகள் மனிதர்களுக்கு அன்றாட நாட்களிலே நடந்து கொண்டே இருக்கிறத நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். இப்போ சமீப நாட்களிலே இந்த விமான விபத்துகள் அதிகமாக நடக்கிறத கேள்விப்படுகிறோம். இந்த விமான விபத்து எங்கே நடக்குது அப்படின்றத உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம், வான மண்டலத்தில் நடக்குது. வான மண்டலம் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு விமானமும் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு மேலே ஆகாயத்தில் பறக்கும். அவங்களுக்கு தெரிந்த ஒரு வான மண்டலத்தில் அப்படியே பறக்கும்போது விபத்து ஏற்பட்டால் எவ்வளோ பெரிய சேதத்தை கொண்டு வரும், மிகப்பெரிய சேதத்தை கொண்டு வரும். சாலை விபத்துகள்லையே விபத்து நடந்தால் அதுலேயே பஸ்ஸில் பயணம் பண்ணுற எத்தனை பிரயாணிகள் இறந்து போகிறாங்க. கொஞ்சம் பேர் தான் காப்பாற்றப்படுறாங்க. ஒரு 60-70 பேர் பிரயாணம் பண்ணுனா அதில் 10 பேர் இறந்து போயிடுறாங்க. கொஞ்சம் பேர் தான் படு காயத்தோடு கூட காப்பாற்றப்படுறார்கள். சிலருக்கு கால் போயிடுது, கை போயிடுது, முகமெல்லாம் சிதைஞ்சு போயிடுது. இது சாலை விபத்தில். இப்படியே இங்கேயே பூமியிலேயே இப்படின்னா வான மண்டலத்தில் ஆகாயத்தில் ஒரு விபத்து ஏற்பட்டால் எவ்வளோ பெரிய சேதம்னு யோசித்து பாருங்க. உயிர் சேதங்கள், மனித ரத்தம் பூமியிலையும் சிந்தப்படுது, வான மண்டலத்திலையும் சிந்தப்படுது பாருங்க. அந்த மாதிரி ஆகாயத்தில் ரத்தம் சிந்தப்பட விடக்கூடாது. ஆகாயத்தில் ரத்தம் சிந்தப்பட்டால் வான மண்டலத்தில் ஆகாய மண்டலத்தில் இருக்கிற அந்த ஆவிகள் பலம் கொண்டு விடும். இதை குறித்து அடுத்த ஜெப குறிப்புகளே நான் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஆகாய மண்டலத்தில் உள்ள ஆவிகள் பலம் கொண்டு விடும். ஆகாய மண்டலத்தில் உள்ள ஆவிகள் பலம் கொண்டா வேறு விதமான விளைவுகள் பூமியில் உண்டாகும். பூமியில் உண்டானா அங்கே பூமியில் யார் இருக்கா? மனிதர்கள் இருக்கிறார்கள். மனிதர்களுக்கு இன்னும் ஆபத்து வரும். வான மண்டலத்தில் நடக்கிற ஆபத்துகளுக்கும் பூமியில வாழுகிற மனிதர்களுக்கும் சம்பந்தம் இருக்குது. எனவே இவைகள்லாம் இப்படிப்பட்ட ஆகாய ஆபத்துக்கள், விபத்துக்கள் நடக்கக்கூடாது என்பதற்காகவே இன்றைக்கு நாம் ஜெபம் பண்ண போகிறோம். கடந்த 2010 ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் விமான விபத்துக்கள் தொடர்ந்து அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. விமானத்தில் பயணம் செய்யும் போது நான் அடிக்கடி கர்த்தருடைய ஊழியத்தின் நிமித்தமாக தீர்க்கதரிசியோடு கூட நான் கடந்து நான் போயிருக்கேன். போகும்போதெல்லாம் சந்தோஷமும் உண்டா எனக்கு மேலேருந்து கீழே பார்ப்பேன், கீழே என்ன நடக்குதுன்னு பார்ப்பேன், ஏதாவது தென்படுதான்னு பார்ப்பேன். ஒன்றும் தெரியாது. கடல் தான் தெரியும், ஒரே ப்ளூ கலராக தான் தெரியும், வேற ஒன்றுமே தெரியாது. எனக்கு ஒரு ஆசை, இவ்வளோ மேலே பறக்கிறோமே, மேலே கர்த்தர் இருப்பாரா, அவர் அப்படியே பார்த்துடலாமா? கூப்பினுடைய சத்தத்தை ஒருபோதும் ஒரு புறக்கணையாத தெய்வம் அவர். இதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவது உண்டு, உலகத்தை பார்ப்பது உண்டு, ஆச்சரியப்பட்டு கர்த்தரை துதிப்பது உண்டு. அப்புறம் நான் ஜெபம் பண்ணுவது உண்டு. ஆண்டவரே, இந்த ஆகாய மண்டலத்தில் எத்தனையோ பேர் பயணம் செய்கிறார், அவங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அப்படியே நான் ஜெபத்தில் அப்படியே இருப்பது உண்டு. இப்போது இங்கிலாந்தில் புதுசாக 300 அடி நீளம் கொண்ட விமானத்தை அவங்க தயார் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதில் சொல்கிறாங்க 50 டன் அளவிற்கு பொருட்களை கொண்டு போகலாமா பிரயாணிகளோடு கூட. அவ்வளவு நீளமான விமானத்தை தயார் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட விமானங்கள் அல்லது இப்படிப்பட்ட விஞ்ஞான வளர்ச்சி அடைந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விஞ்ஞானம் வளர வளர விபத்துகளும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. எனவே நாமும் ஜெபிக்கணும். தேசத்தில் உள்ள அத்தனை பேரும் ஜெபிக்க வேண்டும், கர்த்தரை நம்ப வேண்டும். விஞ்ஞானம் வளர்ந்தா சுய புத்தி மேலே சார்ந்துடக்கூடாது, அதை நம்பிடக்கூடாது. கர்த்தரை நம்புகிற மனுஷனாய்
தேசத்தில் உள்ள ஜனங்கள் மாற வேண்டும். எனவே நம்ம என்ன செய்ய போகிறோம் சொன்னால், உணர்ந்து எல்லாரும் கர்த்தரை தேடுவர்களாய் மாறும்படிக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். இப்படிப்பட்ட விபத்துக்கள்லாம் நடக்கிறதுனால, இந்த விமான விபத்து நடக்கிறதுனால, இந்த விமான விபத்துகள் நடக்கக்கூடாது என்பதற்காக இன்றைக்கும் நாம் ஜெபம் பண்ண போகிறோம். அந்த விமானத்தில் சிறு குழந்தைகள், சிப்பந்திகள் முதற்கொண்டு பயணம் செஞ்சுருக்கிறாங்க, பைலட்லாம் இருந்திருக்கிறாங்க இல்லையா? இப்போ இவருடைய எல்லாருடைய பாதுகாப்பும் எத்தனை பூமியில் எத்தனை லட்சக்கணக்கான பேர் பயணம் செய்கிறார்களோ அதே போல் வான மண்டலத்திலும் லட்சக்கணக்கான பேர் பயணம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அங்கே என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது, கீழே விழுந்தப்போ தான் நமக்கு தெரியுது. எனவே எல்லா இடங்களிலும் ஒரு பாதுகாப்பை கர்த்தர் கொடுக்கும்படிக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஆகாய மண்டலத்தில் எப்படி ஐயா இந்த மாதிரி விபத்து நடக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது உண்மையானது தான். ஒன்று, வானத்தில் மோதி கொள்றதுக்கு சான்ஸே இல்லை. ஆனால் அப்படியும் வானத்தில் 2 விமானங்களும் மோதி கொண்டிருக்கின்றன. ஆனால் அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று என்ன சொல்கிறாங்க, ஒன்று என்ஜின் கோளாறு நிமித்தமாக இந்த மாதிரி விபத்து நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன காரணம் சொல்கிறான்னு சொன்னால், தீவிரவாதியுடைய சதியாக இருக்கலாம் அப்படி நடந்திருக்கின்றன. விமானத்தில் ஆள் மாறாட்டம் பண்ணி எப்படியோ மேலே ஏறிடுறாங்க. அங்கே போய் இந்த சதிகாருடைய அல்லது தீவிரவாதியுடைய சதியின் காரணம் நிமித்தமாக திசையை திருப்பி எங்கேயாவது கொண்டு போய் அந்த பயணிகளுக்கு அதிக துன்பத்தை கொடுத்து சேதத்தை கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் அடிக்கடி நம்ம கேள்விப்படுகிறோம். தீவிரவாதியுடைய சதி திட்டங்களாக இருக்கலாம். இன்னொரு காரணமும் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த பைலட்டில் அதிகமாக அவளுக்கு ஓய்வு கொடுக்காமல் அதை இயக்க வைப்பது, அதிக வேலை கொடுப்பது, வேலை பழு நிமித்தமாக கூட அந்த மாதிரி விபத்துக்கு நடக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட சில பேப்பர்கள் நம்ம தெரிவிக்கின்றன. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக வானம் மண்டலத்தில் கிரியை செய்கிற ஆவிகள் நிமித்தமாக இப்படிப்பட்ட விபத்துகள் நடக்கும். ஏண்டா எபேசியர் எழுதின புஸ்தகத்தில் நீ வாசித்து பார்த்தீங்கன்னா, வேதத்தில் 6ஆம் அதிகாரத்தில் போடப்பட்டிருக்குது, வானம் மண்டலத்தில் தன்னுடைய குடியிருப்புகளாக கூடாரமாக அந்த ஆவிகளை வைத்திருக்கின்றன. அந்த ஆவிகள் வான மண்டலத்தை கடந்து போகும்போது அது பலன் கொள்வதற்காக அது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், அங்கு விபத்துகளை கொண்டு வரும். லேசா கண்ணை அயர்வருக்கு ஒரு தூக்க மயக்கத்தை கொடுக்கலாம், ஏதோ ஒரு விபத்தை எது மூலமாக ஒரு விபத்தை கொண்டு வந்துடலாம். அப்படி இறக்கக்கூடிய ஆகாய மாடலே மனிதர்கள் இறந்தால் அவைகள் பலம் கொண்டு விடும். சத்ரு தான் இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறான். நம்ம பூமியில் நடக்கிற சில விபத்துகளை நம்ம கேள்விப்படுகிறோம். அப்படி பார்த்தா சாலை ஓரங்களில் அதிகமாக சில விபத்துகள் அதிகமாக நடக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த குறிப்பிட்ட இடத்துல மாத்திரம் தொடர்ந்து விபத்துகள் நடந்து கொண்டே இருக்கின்றன அப்படின்னு சொல்லி நன்றாக என்னை ஆராய்ந்து பார்த்தா, அந்த இடத்துல மாத்திரம் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆவிகள் கிரியை செய்யும். இதை கர்த்தருடைய பிள்ளைகள் தான் கவனிக்க முடியும். ஜெபிக்கிறவங்க தான் இந்த வெளிப்பாடுலாம் கிடைக்கும். அந்த இடத்துல போய் சுற்றி நல்லா பாருங்கள். ஒரு முன்னாடி 10 அடி, பின்னாடி ஒரு 100 அடி அப்படி கடந்து பாருங்கள். அந்த இடத்துல நல்லா சுற்றி பாருங்கள். ஒரு ஆவியை கண்டிப்பாக அதில் குடியிருக்கும். அந்த ஆவிகளை நாம் கட்ட வேண்டும். அந்த ஆவிகள் தான் அந்த இடத்துல மனுஷோட ரத்தத்தை சிந்த வைப்பதற்காக பதிவிருந்து காத்திருக்கும். நிறைய போல காத்திருக்கும் அந்த பிசாசு. அந்த ஆவியில பிடிக்கணும், அந்த ஆவியில சிறை பிடிக்கணும், அந்த ஆவியில தரைமட்டமாக்கணும். அப்படி செய்தால்தான் அந்த இடத்துல விபத்துகள் நடக்காது. ஆனால் மனிதர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னு சொன்னால், எந்த இடத்துல அதிகமாக விபத்து நடக்குதோ அந்த இடத்துல என்ன செய்வார்கள் சொன்னால், இவர்கள் இன்னொரு பலியை செலுத்த ஆரம்பித்து விடுவார்கள். கோழியவோ மிருகத்தையோ அதிகமாக பலி செலுத்தி வேற ஒன்றை செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இது மனிதர்கள் செய்ய இன்னொரு தவறு. இதை கர்த்தருடைய பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்று, சாத்தானுக்கு மனிதர்கள் இடம் கொடுத்துடக்கூடாது. சாத்தானத்தில் கிரீசியும் விடக்கூடாது. பாதாளத்தில் இருக்க வேண்டிய அந்த பிசாசு ஏன் பூமிக்கு மேலே வந்தா, மேலே வந்து ஏன் இப்படி பழி வாங்குறான், விபத்துகளை கொண்டு வருகிறான், இதெல்லாம் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அவனை பாதாளத்தில் கட்ட வேண்டும். சரிங்களா? இதற்காக நாம் ஜெபம் பண்ண போகிறோம். இவை போக மனிதர்கள் சில அஜாக்கிரை நிமித்தமாக விபத்து நடக்கலாம், அது நடக்கத்தான் செய்யுது. இவையெல்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக இன்றைக்கு நாம் ஜெபம் பண்ண போகிறோம். சென்னையிலிருந்து சிங்கப்பூருக்கு சென்ற இந்தியன் ஏர்லைன்ஸ் ஒரு பெரிய விபத்துக்குள்ளாக ஆகப்பட்டது. அது புறப்பட்டு போகும்போது திடீரென்று அது காணாமல் போய்விட்டது, கட்டுப்பாட்டை இழந்தது அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த விமானத்தில் 280 பயணிகள் பயணம் செய்திருக்கிறார்கள். கடந்து போகும்போது திடீர்னு கட்டுப்பாட்டை இழந்து காணாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த விமானத்தை இயக்கின பைலட்டினுடைய திறமையின் நிமித்தமாக அத்தனை பேரும் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க, உலகம் முழுவதும் இந்த கோஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, புவியீர்ப்பு விசை அதிகமாக இழுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது உலகத்தில் மொத்தம் 7000 இடங்கள் இருக்கிறதாக சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட மேலே 45,000 அல்லது 60,000 அடி மேலே பறந்து போயிட்டா கீழே அந்த புவியீர்ப்பு விசை வந்து அப்படி வேகமாக இழுக்குமா. அதை குறித்து நீங்கள் ஓரளவு அறிந்திருப்பீர்கள். அது இழுக்கும்போது என்ன ஆச்சு அவன் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த புவியீர்ப்பு விசை மிக வேகமாக இருக்கும். அந்த இடத்துல மாத்திரம் போயிடக்கூடாது. அப்படி போனால் அது காணாமலே போயிடும், கண்டுபிடிக்கவே முடியாது. என்ன நடந்துச்சு கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி உலகத்தில் 7000 இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துல கப்பல் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, விமானம் பறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வான மண்டலத்துலையும் இடத்த குறித்து வச்சுருக்காங்க. கடல்லையும் கூட இந்த மாதிரி இடத்த குறித்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துல யாரும் பயணம் செய்யக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இல்லைதான் காணாமல் போச்சு நிறைய கட்டுக்கதைகள் கூட சொல்கிறாங்க. ஒரு வகையில் அப்படிப்பட்ட விபத்து கூட இந்த மலேசியா நடந்திருக்காமோ அப்படின்னு கூட ஒரு அச்சம் கூட ஏற்படும். குறிப்பாக இப்படிப்பட்ட இந்த ஹோஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்ல போனோன்னா முக்கியமான இடம் என்ன சொல்ல போனால் அந்த வங்காள பசிபிக் பெருங்கடல் அப்புறம் இந்திய பெருங்கடல் ஆகிய பகுதிகளிலே இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே இப்படிப்பட்ட அந்த ஹோஸ்ட் பிளேஸ் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட விபத்துகள் நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த இடத்துல மக்கள் அல்லது இந்த பைலட்டை அல்லது விமானத்தை இயக்கக்கூடிய பைலட்டுகள் கவனமாக இருக்கும்படிக்காகவும் நாம் ஜெபம் பண்ண போகிறோம். அன்றைக்கு காப்பாற்றப்பட்டுட்டாங்க. ஆனால் அதன் பிறகு 2010 ஆண்டிலிருந்து இப்போது சமீப காலங்களிலே இந்த விமான விபத்துகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சென்ற ஆண்டில் அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணியிருக்கிறோம். தடுக்கப்பட்டு போனது அப்படி குறைஞ்சு போனது. இப்போது மறுபடியும் விமான விபத்துக்கள் பயணிகளுடைய உயிர் சேதங்கள் அதிகரித்து கொண்டு வருகிறத நம்ம கேள்விப்படுகிறோம். கடந்த 2010 ஆண்டில் மே மாதத்தில் நம்முடைய இந்தியாவில் மிகப்பெரிய விமான விபத்து ஏற்பட்டது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா துபாயிலிருந்து வந்த ஏர்லைன்ஸ் மிகப்பெரிய ஒரு சேதத்துக்குள்ளே கடந்து போனது. மங்களூரில் வந்து தரை இறங்கும் அது வெட்டு சிதறி தீ பிடித்து அதில் பயணம் செய்த கிட்டத்தட்ட 158 பேர் உடல் கருகி இறந்து போனார்கள். யாரும் தப்பிக்க முடியல பாருங்க. அது சிறு குழந்தைகள், பைலட்டு, இந்த விமானத்தில் பணி செய்யக்கூடிய சிப்பந்திகள் எல்லாம் உடல் கருகி இறந்து போனார்கள். ஒருவரும் தப்பிக்க முடியல. தரை இறங்கும் போது யாரும் சந்தோஷமாக இடத்துக்கு போக போகிறோம், நம்மளை சொந்தக்காரர்களை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இறங்கும் போது விபத்து ஏற்பட்டால் அது எவ்வளோ ஒரு வேதனைக்குரிய விஷயம் அப்படின்னு யோசித்து பாருங்கள். இது 2010 ஆண்டு நம்முடைய இந்திய தேசத்தில் நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு கோர விபத்தாகும். நெட்டில் போய் தேடி பார்க்கும்போது அதாவது 10 விதமான கோர விபத்துகளை நிறைய அப்படி எழுதியிருக்கிறாங்க. அதில் இதுவும் ஒன்று. இந்தியாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு கோர விபத்து அப்படின்னு சொல்லி இந்த மங்களூரில் ஏற்பட்ட இந்த விபத்துகளை வைத்து எழுதியிருக்கிறாங்க. இதில் எத்தனை பேர் இறந்து போனால் அந்த குடும்பத்துடைய நிலை எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க. வரும்போது சந்தோஷமான செய்தி வரும்னு சொன்னால் துக்ககரமான ஒரு செய்தி வந்தால் அவருடைய இருதயம் எப்படி வெடிச்சு சிதறி இருக்குன்னு யோசித்து பாருங்க. மனம் நொந்து போயிருப்பார்கள். இதே போல விபத்து தேசமும் நடக்கிறத நம்ம அடிக்கடி கேள்விப்படுகிறோம். 2012 ஆண்டில் கிட்ட 2 ஆண்டுகளுக்கு முன்பதாக பாகிஸ்தானில் ஏப்ரல் மாதத்தில் இப்படிப்பட்ட இன்னொரு விபத்து பாகிஸ்தானிலும் நடைபெற்றது. அதை பார்த்தீங்கன்னா பயணம் செய்த கிட்டத்தட்ட 127 பிரயாணிகள் அப்படியே கருகி இறந்து போனார்கள். இதில் தீப்பிடிச்சா எப்படி தப்பி வைக்கிறது? இதுக்கு காரணம் பல காரணங்களை சொல்கிறாங்க. பல விதமான காரணங்களை சொன்னாலும் உயிர் சேதம் போயிடுச்சே, விமான விபத்து ஏற்பட்டுருச்சு, எத்தனை கோடி நஷ்டம், நஷ்டத்தை விட்டாலும் உயிர் பலி, அப்படி ஜீவன்களை உலகத்தையே விற்றாலும் கூட ஈடு ஆகாதே. ஒருவேளை விமானம் இழந்து போனால் விமானத்தை ஒன்று செஞ்சிடலாம், ஆனால் மனித உயிர்களுக்கு இன்னொன்றை நம்ம கொண்டு வர முடியுமா? இப்படிப்பட்ட விபத்துக்கள் தேசமெங்கிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட விபத்துகள்லாம் நடக்கக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு நம்ம அத்தனை பேர் நாம் ஜெபம் பண்ண போகிறோம். அதே போல் இன்னொரு விபத்து கூட அல்ஜீரியா தேசத்தில் நடைபெற்றது. 2014 ஆண்டு இந்த வருஷத்தின் துவக்கத்தில் பிப்ரவரி மாதத்திலே நடைபெற்றது. இதில் இராணுவ வீரர்களும் அவங்க குடும்பத்தினர் எல்லாரும் சேர்ந்து ஒரு விமானத்தில் பயணம் செய்திருக்கிறார்கள். இது இராணுவத்துக்கு சொந்தமான ஒரு விமானமும் கூட. குடும்பமாக பயணம் செய்திருக்கிறார்கள். அப்படி பயணம் செய்யும்போது அந்த விமானம் கட்டுப்பாட்டை இழந்து நிமித்தமாக ஒரு மலை மேலே போய் மோதி வெடிச்சு சிதறி அதில் பயணம் செய்த கிட்டத்தட்ட 103 பேர் அந்த காட்டுக்குள்ளேயே இறந்து போனார்கள். அவளை எவ்வளவோ காப்பாற்றுவதற்காக அரசாங்கம் முயற்சி எடுத்தது, காப்பாற்ற முடியல. ஜனங்கள் நெருங்க முடியல. அந்த அளவுக்கு தீ மலையில் மோதினா என்ன எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க.
அப்படி வேகம் கூட, அவ்வளோ பெரிய வேகத்தோடு கூட மலையில் மோதுனா தீ எவ்வளவு வேகமாக பற்றி எரியும். அதை பயன்படுத்துகிற எரிபொருள் கூட தீயினுடைய வேகத்தை இன்னும் அதிகமாக கூட்டும் அல்லவா. அதனால் ஜனங்கள் நெருங்க முடியல, காப்பாற்ற முடியல, எல்லாரும் கருகி போனார்கள். இப்படிப்பட்ட உயிர் சேதங்கள் அல்லது இந்த மாதிரி விமான விபத்துக்கள் இந்த கடைசி நாட்களில் அதிகமாக நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆகாயத்தில் நடக்கிறத பார்க்குறோம், பூமியில் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு சும்மா இருந்துடக்கூடாது. கேள்விப்பட்ட நீங்களும் நானும் அதிகமாக இந்த காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். நாட்கள் ஆக ஆக விபத்துக்களும் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. இவையெல்லாம் தடுக்க கர்த்தர் ஒருவரால் முடியும். நாம் ஜெபம் பண்ணா அந்த காரியத்தை கர்த்தர் செய்வார். எனவே நாம் ஜெபம் பண்ண போகிறோம். இப்படிப்பட்ட விமான விபத்துக்களோ வேற எந்த விபத்துக்களோ நம்முடைய உலக அல்லது நம்முடைய தேசத்தில் நடக்கக்கூடாது என்பதற்காக, மற்ற தேசங்களிலும் நடக்கக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு நாம் கருத்து ஒருமித்தவர்களாக நாம் ஜெபம் பண்ண போகிறோம். நாம் ஜெபம் பண்ண போகிறோம். ஜெப குறிப்பில் வேகமாக எழுதி கொள்ளுங்க. உங்கள் ஜெப குறிப்பு நோட்டுகளை எடுத்துக்கொள்ளுங்க. நான் ஜெப குறிப்பில் சொல்ல போகிறேன், நீங்கள் எழுத போகிறீங்க. சரிங்களா? ஜெப குறிப்பு நோட்டு எடுத்துட்டீங்களா? முதல் ஜெப குறிப்பை எழுதி கொள்ளுங்க. முதலாவதாக, தேசமெங்கு நடக்கும் இந்த விமான விபத்துக்கள் இனியும் நடைபெறாமல் இருக்க நாம் ஜெபம் பண்ண போகிறோம். நம்முடைய இந்திய தேசத்துக்காக ஜெபம் பண்ண போகிறோம். மற்ற தேசத்திலே இருக்கிற எல்லா விமான தளங்களுக்காக, அங்கே எந்த ஒரு விபத்து நடக்கக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து நாம் ஜெபம் பண்ண போகிறோம். எல்லா தேசத்திற்காகவும் நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். இரண்டாவதாக, விமானத்தில் பயணம் செய்யும் இந்த பயணிகளின் பாதுகாப்பிற்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஒரு நாளைக்கு எத்தனையோ 1000 பேர் ஆகாய மண்டலத்திலே பயணம் செய்கிறார்கள். அவர்களுடைய பாதுகாப்பிற்காக நாம் ஜெபம் பண்ண போகிறோம். மூன்றாவது மிக முக்கியமான ஒரு ஜெப குறிப்பு, வான மண்டலத்தில் கிரியை செய்யக்கூடிய அந்த ஆவிகள் கட்டப்படும்படிக்காக நாம் ஜெபம் பண்ண போகிறோம். ஆகாய மண்டலத்தில் கிரியை செய்கிற அது எவ்வளோ பெரிய ஆவியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்கட்டும், அவையெல்லாம் கட்டப்பட நம்மளால் முடியும். நம் ஜெபம் பண்ணா கத்த அந்த காரியத்தை செய்து விடலாம். அந்த ஆவிகளை கட்டப்பட்டு விடும். நம்ம அதற்காகவும் நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். நாலாவதாக, விமானத்தை அதை இயக்கக்கூடிய பைலட்டிற்காக, அவருடைய பாதுகாப்பிற்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். விமானங்கள் ஆகாய மண்டலத்தில் பழுது அடையாமல் இருக்கும்படிக்காகவும் நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஐந்தாவதாக, தீவிரவாதிகளுடைய சதித்திட்டம் கண்டுபிடிக்கப்பட, முறியடிக்கப்பட நாம் ஜெபம் பண்ண போகிறோம். தீவிரவாதிகளின் மூலமாக கூட இந்த விமான விபத்து இப்போது சமீப காலத்தில் நடக்குது, அடிக்கடி நடக்குது. இதெல்லாம் நம்ம கேள்விப்படுகிறோம். எனவே இந்த தீவிரவாதிய சதித்திட்டங்கள் முறியடிக்கப்படணும், அதை கண்டுபிடிக்கப்படணும், முறியடிக்கப்படணும். அடுத்து அவர்கள் மனம் திரும்பணும். இதற்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஆறாவதாக, தேவனுடைய பாதுகாப்பிற்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். கர்த்தருடைய பாதுகாப்பு, பயணம் செய்கிற அத்தனை பேர் மேலேயும் அவருடைய பாதுகாப்பு உண்டாகும்படிக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஏழாவதாக, நம்முடைய இந்திய தேசத்தின் விமான போக்குவரத்திற்காக குறிப்பாக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஒவ்வொரு விமானத்துடைய பேரெல்லாம் சொல்லி நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். இந்திய தேசத்தின் விமானத்தின் போக்குவரத்திற்காக, அதில் பயணம் செய்யக்கூடிய ஜனங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். சரி, ஜெப குறிப்பு எழுதிட்டீங்களா? வேகமாக நீங்கள் எதிர்ப்பேன் நினைக்கிறேன். நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஜெபம் பண்ண கலந்து போவோமா? வாங்க நாம் ஜெபம். கடந்து போவோமா? இந்த நாளிலும் கூட நம்முடைய தேசத்தில், இன்னும் சொல்லப்போனால் மற்ற தேசங்களிலும் கூட அடிக்கடி நடக்கிற அந்த விமான விபத்துகளை குறித்து நாம் அதிகமாக அறிந்து கொண்ட நாம் அதற்காகவும் கண்டிப்பாக நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபம் பண்ணினா ஆகாய மண்டலத்திலே நடக்கக்கூடிய அந்த உயிர் சேதங்கள், அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட விமான விபத்துக்கள் நடைபெறாமல் இருக்கும். நாம் ஜெபம் பண்ணுவோமா? நம்முடைய ஜெபம் விலையேற பெற்றது. சரிங்களா? கண்களை மூடிக்கொள்ளுங்க. நாம் ஜெபம் பண்ண போகிறோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உமக்கு நன்றி தகப்பனே. தேங்க்யூலா, நன்றிங்கப்பா, தேங்க்யூலா. தேசமெங்கிலும் இந்த வேலையில் ஆமென் ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் எழுப்பி இருக்கிறார். அவர்கள் எல்லாரும் முழங்கால் படிட்டு ஜெபிக்க போகிறாங்க. நீங்களும் ஜெபிக்கிறீங்க. இப்போ நாங்களும் இங்கே இருந்து ஜெபம் பண்ணும்போது எங்களோடு கூட நீங்களும் இணைந்து ஜெபம் பண்ணா
பூமியிலே கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருமனப்படும் போது கர்த்தர் மேலான காரியங்களை கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். தேங்க்யூ லார்ட். பூமியில 2 பேர் ஒருமனப்பட்டார், பரலோகத்தில் இருக்கிற தேவனால் அந்த காரியம் எல்லாம் வாய்க்கும் என்று எழுதப்பட்ட வேத வசனம் அப்படியே நிறைவேறும். ஜெபம் பண்ணுவோம். இப்போது உங்களை ஒப்பு கொடுத்து நம்ம எல்லாரையும் ஒப்பு கொடுத்து ஜெப ஆவியினால் நிரப்பும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி முதலாவது நம்மளை தாழ்த்தி ஆமே ஸ்தோத்திரம் கர்த்தரை நோக்கி ஜெப ஆவியில் நிரப்பும்படிக்காக எல்லாரும் நாம் ஜெபம் பண்ண போறோம். ஜெபிக்கலாமா? ஜெபம் பண்ணுங்க இப்போது. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தேங்க்யூலா, நன்றிப்பா, நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எங்கள் ஜெபத்தின் சத்தத்தை கேட்பவரே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றிங்கப்பா. அநாதி வானங்களும் கொள்ளாத எங்கள் தெய்வமே, இது சொல்ல உலகம் உண்டாயிற்று ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையால் உலகம் உண்டானது ஆண்டவரே. நீர் சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் தெய்வம் ஆண்டவரே. நீர் சொல்லாகும் ஆண்டவரே. நீர் கட்டளையிடது அப்படியே நடக்கும் ஆண்டவரே. உமக்கு நன்றிப்பா. இதோ உங்க பிள்ளைகளாகிய நாங்கள் ஆமாய் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட முடி பிள்ளைகளாகி நாங்கள் பூமியில ஒருமனப்பட்டவர்களாக தகப்பனே நாங்கள் ஜெபிக்க போகிறோம் ஆண்டவரே. ஜெபிக்க போகிறேன். எங்களை உடைய ஜெப ஆவியால் நிரப்ப வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இறங்கட்டும் முடி வல்லமை, இறங்கட்டும் முடி வல்லமை, இறங்கட்டும்பா, இறங்கட்டும்பா, இறங்கட்டும் ஆண்டவர். இதோ தேசம் எங்கிலும் கர்த்தாவே எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்க இதோ முழங்கால் பாடிட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. இறங்கட்டும் முடி வல்லமை, இறங்கட்டும் முடி வல்லமை, இறங்கட்டும் முடி வல்லமை. ராபா பாலா ராபா தூரா பாலா ராபா லாராபா காலா ராபா. இறங்கட்டும் முடி வல்லமை. ஜெப ஆவினா கண்ணீரின் ஆவினா பிள்ளைகளை நிரப்புவீராக. நிரப்பும்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. உமக்கு முன்பதா இருக்கிற தூப கலசங்கம், தூப கலசத்திலே எங்கள் ஜெபங்கள் வந்து சேரட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு உமக்கு பிரியமான ஒரு ஜெபமா எங்களுடைய ஜெபங்கள் மாறட்டும் ஆண்டவரே. எங்கள் ஜெபத்தை தடுக்க நினைக்கிற வான மண்டலங்களிலே தடை செய்ய நினைக்கிற பொல்லாத ஆவிகளெல்லாம் சிறையுண்டு போகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே சிறையுண்டு போவதாக, சுட்டரிக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் நாமத்தினால ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். இதோ உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு தகப்பனே உம்முடைய செவிகள் திறந்த வண்ணமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீதிமான்களுடைய ஜெபங்களில் ஒருபோதும் புறக்கணியாத தெய்வம் நீர் ஆண்டவரே. எங்கள் ஜெபத்திற்கு நல்ல பலனை கொடுக்க நீர் வல்லவராய் எழுந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நாங்கள் ஜெபிக்க போகிறோம். எங்கள் ஜெபங்களுக்கு பலன் கொடுக்க போவதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்போதும் ஒவ்வொரு ஜெப குறிப்புகளுக்காக நாம் ஜெபம் பண்ண போறோம். ஒவ்வொரு ஜெப குறிப்பையும் சொல்லும்போது எல்லாரும் கருத்து ஒருமித்தவர்களாக ஜெபம் பண்ண போறீங்க. எல்லாரும் ஜெபிக்கலாம். இப்போது முதல் ஜெப குறிப்புக்காக ஜெபம் பண்ண போகிறோம். தேசமங்கு நடைபெற்றுக் கொண்டு வருகிற இந்த விமான விபத்துக்கள் இனியும் நடக்கக்கூடாதபடிக்கு நாம் ஜெபம் பண்ண போறோம். நம்முடைய இந்திய தேசமா இருக்கட்டும், மற்ற தேசங்களா இருக்கட்டும், எந்த ஒரு தேசத்திலும் குறிப்பா மலேசிய தேசத்திற்காக நாம் ஜெபம் பண்ண போகிறோம். மற்ற தேசங்களுக்காக நாம் ஜெபம் பண்ண போகிறோம். இப்படிப்பட்ட விமான விபத்துகள் இனியும் நடக்கக்கூடாது என்பதற்காக நாம் திரைப்பில் நின்று நாம் ஜெபம் பண்ண போறோம். ஜெபிக்கலாமா? எஸ், ஜெபிக்கலாம். இப்போது ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தேங்க்யூலா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. உம்முடைய கண்கள் எங்கள் மேல் நோக்கமாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கண்களை எங்களை காண்பதற்காய் நன்றி தகப்பனே. உமக்கு நன்றி தகப்பனே. இதோ உம்முடைய பிள்ளைகள் ஆமாப்பா வீடுகளிலே ஜெபிக்கிறாங்கப்பா, சபைகளிலே ஜெபிக்கிறாங்கப்பா. இதோ குழுவாக சேர்ந்து உடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்கப்பா. நாங்களும் குழுவாக சேர்ந்து உம்மை நோக்கி நாங்கள் பார்த்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் இந்திய தேசத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். மற்ற எல்லா தேசங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். மலேசியா தேசத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சிங்கப்பூர் தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். மற்ற எல்லா தேசங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க தேசங்களில் நடக்கக்கூடிய விமான விபத்துகள் நடக்கக்கூடாதபடிக்கு இப்போது நாங்கள் திரைப்பில் நின்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தேங்க்யூலா. நன்றி தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தேங்க்யூலா தகப்பனே. அடிக்கடி விமான விபத்துகள் நடக்கிறத இப்போது இந்த கடைசி நாட்களிலே நாங்கள் கேள்விப்படுகிறோமே ஆண்டவரே. விமான விபத்துகள் மூலமாக பல நூற்றுக்கணக்கான ஜனங்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்களே. பல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ஆமாப்பா கடலிலும் வான மண்டலங்களிலும் செத்து மடிந்து போகிறார்களே. அவர்களை யார் என்பவர்களை கண்டுபிடிக்க முடியலையே கர்த்தாவே. என்ன ஆனதுன்னு சொல்லி இதுவரைக்கும் நாங்கள் கண்டுபிடிக்க முடியலையே. இப்படிப்பட்ட ஒரு ஆமாப்பா வேதனையான சம்பவங்களை இந்த கடைசி நாட்களிலே இந்த கடைசி நேரத்தில் நாங்கள் கேள்விப்பட்டு
கேள்விப்படுகிறோம் ஐயா. இப்படிப்பட்ட காரியம் நடக்கக்கூடாதபடிக்கு இப்போது நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாக உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடி நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், வல்லமை இறங்கட்டும் ஐயா. தகப்பனே உமக்கு நன்றி தகப்பனே. ஆமாப்பா தகப்பனே, வான மண்டலங்களிலும் கர்த்தாவே பிள்ளைகளுக்கென்று நீர் வழி அப்பா வழியை உண்டு பண்ணின தெய்வம் நீர் அல்லவா தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. வான மண்டலத்தில் விமானத்திலே பிரயாணம் பண்ணும்போது எவ்வளவு பெரிய சேதங்கள், எவ்வளவு பெரிய உயிர் சேதங்கள் நடக்குது எங்களை கேள்விப்படுகிறோமே ஆண்டவரே. இப்படிப்பட்ட விமான விபத்து நடக்கக்கூடாதபடிக்கு இப்போது நாங்கள் திரைப்பில் நின்று நாங்கள் செபிக்கிறோம். ஆமாப்பா ஆமாப்பா, நாங்கள் கையில உயர்த்தி நாங்கள் செபிக்கிறோம். வான மண்டலங்களிலே உடைய பாதுகாக்கிற உடைய கரம் நீட்டப்படுவதாக, விமானத்திலே உடைய பாதுகாக்கிற கரம் கூட இருப்பதாக. ஆமாப்பா உலகமெங்கும் ஆமாப்பா ஒவ்வொரு நாளும் ஆமாப்பா நூற்றுக்கணக்கான ஏன் ஆயிரக்கணக்கான விமானங்கள் பறந்து செல்கிறதே. இந்த விமானங்களில் எந்த ஒரு சேதங்களும் வராது இருக்கட்டும், எந்த ஒரு விமான விபத்தும் வராது இருக்கட்டும். அது நாசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆகட்டும். தகப்பனே நன்றி தகப்பனே, நன்றிப்பா நன்றிப்பா. நீர் சொல்ல ஆகும் ஆண்டவரே, நீர் கட்டளையிடுறது அப்படியே நடக்கும் தகப்பனே. கிருபை செய்வீராக. விமானத்தில் எந்த ஒரு கோளாறும் வரக்கூடாது, எந்த ஒரு விமானமும் காணாமல் போகக்கூடாது. எல்லா தேசங்களிலும் பறக்கிற ஆகாய மண்டலத்தில் பறந்து செல்கிற விமானங்களில் ஒரு பாதுகாக்கிற கரம் நீட்டப்பட வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். உடைய பரிசுத்த ரத்தத்தை எடுத்து தள்ளித்து நாங்கள் செபிக்கிறோம். உடைய பரிசுத்த சமூகம் முன்பதாய் கடந்து போக வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். எந்த ஒரு விமான விபத்து வராது இருக்க முடிக்கா நாங்கள் செபிக்கிறோம். இனியும் நடக்க கூடாது என்று சொல்லி நாங்கள் உங்க பிள்ளைகளாக நாங்கள் செபிக்கிறோம் பிதாவே. ஆமாப்பா ஆமா ஆண்டவரே. தேவரீர் தேவரீர் நீர் பாதுகாக்க வல்லவராயிருக்கிறீர் ஆண்டவரே. ஆமாப்பா எங்கள் ஜனங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பீராக. ஆமாப்பா வான மண்டலத்தில் எந்த ஒரு ஆபத்து வராது இருக்கட்டும், பூமியில எந்த ஒரு சேதங்களும் வராது இருக்கட்டும். தரை இறங்கும் போதும் விமானத்திலே ஆமாப்பா பறங்க போதும் ஆமாப்பா டேக் ஓவர் பண்ணும் போதும் எந்த ஒரு ஆபத்தும் வராது இருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. விமானங்கள் வெடிச்சிட்டு சிதறுகிற நிலை மாறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தீப்பற்றிகிற நிலையும் மாறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய வல்லமையில கரம் ஆமே விமானத்தின் மேலே இருப்பதாக. நீ இந்த வேலையிலும் கூட நாங்கள் ஜெபிக்கிற இதே வேலையில எத்தனை நூற்றுக்கணக்கான விமானங்கள் வானமண்டலத்தில் பறந்து கொண்டிருக்கிற வேலையிலும் கூட உடைய பாதுகாக்கிற கரம் நீட்டப்பட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆமாப்பா ஆமாப்பா, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று எழுதப்பட்டபடி வேத வசனத்தின்படி இன்று முதல் விமான விபத்துகள் முற்றிலும் தடுக்கப்பட்டு போகட்டும். விமான விபத்துகளை நடைபெறாமல் இருக்கட்டும். நீரே பாதுகாத்துக் கொள்வீராக. உடைய பரிசுத்த வல்லமையுள்ள நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் பாதுகாத்துக் கொள்ளும். நீர் அப்படி செய்ததுக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்ற நாமத்தில் ஜெபிக்கிறாங்க தூய நல்ல பிதாவே. ஆமே கர்த்தாவே, எங்கள் ஜெபங்களை ஏற்றுக்கொண்டிருக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இரண்டாவது காரியத்துக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். விமானத்தில் பயணம் செய்யக்கூடிய எல்லா ஆமேன் பயணிகளின் பிரயாணிகளுடைய பாதுகாப்பிற்காக நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஜெபம் பண்ணலாமா? அவர்கள் அத்தனை பேரையும் கர்த்தர் காத்துக்கொள்ள வேண்டும். ஆமேன். ஒரு பிரயாணத்தில் நூற்றுக்கணக்கான பேர் பிரயாணம் செய்வாங்க. ஆயிரக்கணக்கான பேரோட பிரயாணம் செய்வாங்க. அவருடைய பாதுகாப்பிற்காக நம்ம ஜெபம் பண்ண போறோம். சிறியோர் பெரியோர் ஆமேன் இன்னும் விமானத்தில் உள்ள பைலட்டுகள் அவர்கள் எல்லாருக்காக நம்ம ஜெபம் பண்ண போறோம். பிரயாணிகளுடைய பாதுகாப்பிற்காக எல்லாரும் சேர்ந்து நான் ஜெபம் பண்ண போறோம். ஜெபிக்கலாம் இப்போது. பரலோக பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இப்படி நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாக விமானத்தில் பயணம் செய்கிற ஒவ்வொரு பிரயாணிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நீர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆமாண்டவரே, எந்த ஒரு தீங்குல வராது இருக்க முடிக்கா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எந்த ஒரு ஆமாப்பா பலவீனங்களும் வராதபடி கர்த்தர் காத்துக்கொள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆமாப்பா, நீங்க சமீபத்துக்கு மாத்திரமல்ல தூரத்துக்கு நீங்க தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. தூரத்தில் பயணம் செய்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய பாதுகாப்பு உண்டாவதாக. எந்த ஒரு உயிர் சேதங்களும் வராது இருக்கட்டும். நாங்கள் கேள்விப்படுகிற ஆமாப்பா உயிர் சேதங்கள் இனியும் நடக்கக்கூடாது என்பதற்காக ஆமாப்பா எல்லா ஜனங்களுடைய பாதுகாப்பிற்காக மறுபடியும் நாங்கள் திரைப்பில் நின்று நாங்கள் செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உடைய பாதுகாக்கிற கரம் எல்லா பிள்ளைகள் மேலும் இருக்கட்டும். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார் என்று எழுதப்பட்ட உடைய வேத வசனத்தின்படியே நீர் அவர்களை காத்துக்கொள்ள வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். அவர்கள் வான மண்டலத்திலே பிரயாணம் பண்ணும்போது உடைய பாதுகாக்கிற கரம் உங்களுக்கு கூட இருக்கட்டும். எல்லா பொல்லாப்புக்கு விலக்கி நீர் காத்துக் கொள்வீராக. தரை இறங்கும் போதும் அவர்களுக்கு நீர் பாதுகாப்பை கொடுப்பீராக. எந்த ஒரு உயிர் சேதங்கள் இனியும் வரக்கூடாது ஆண்டவரே. தீப்பற்றி எரிகிற சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. உங்களுடைய கண்களிலே ஆமாப்பா எங்க தேசத்தில் உள்ள ஜனங்களுக்கு ஆமாப்பா விமானத்தில் பயணம் செய்கிற பிள்ளைகளுக்கு இறக்கம் உண்டாகட்டும், இறக்கம் கிடைக்கட்டும் கர்த்தாவே. நீர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமா, பாதுகாப்பை நீர் கொடுக்க வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. பிரயாணம் செய்கிற ஆமாப்பா ஒரு நாளில் லட்சக்கணக்கான ஜனங்களை பிரயாணம் பண்ணுகிறார்களே அவர்களுமே உடைய பரிசுத்த ரத்தத்தை தெளித்து நாங்கள் செபிக்கிறோம். ஆமே, உடைய பரிசுத்த ரத்தம் காத்துக் கொள்வதாக. பாதுகாக்கிற தூதர்களை கூடவே அனுப்புவீராக. உடைய பரிசுத்த
சமூகம் முன்பதாய் கடந்து போவதாக. நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. எந்த ஒரு தீங்கும் எந்த ஒரு தேசத்திலும் வராது இருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்திய தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். மலேசியாவுக்காக மறுபடியும் நாங்கள் ஜெபிக்கிறோம். பிரயாணம் பண்ணுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் பாதுகாப்பை கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். உயிர் சேதங்கள் வராது இருக்கட்டும். நீர் பாதுகாத்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு என்கிற நாமத்தில் ஜெபிக்கிறாங்க தூய நல்ல பிதாவே. ஆமென் ஆமென். கர்த்தாவே இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொண்டதற்காக ஸ்தோத்திரம்ப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. மூன்றாவது காரியத்துக்காக இப்போது நாம் ஜெபம் பண்ண போகிறோம். வான மண்டலத்தில் கிரியை செய்கிற ஆவிகளை கட்டி நாம் ஜெபம் பண்ண போகிறோம். வானம் எப்படி பூமியிலே விபத்துகளை கொண்டு வர ஆவிகள் கிரியை செய்தோ அதே போல வான மண்டலத்திலும் இப்படிப்பட்ட ஆவிகள் கிரியை செய்யும். எல்லாம் கையில வைத்து அப்படியே எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. வான மண்டலத்திலே கிரியை செய்கிற பொல்லாத ஆவியில சிறைப்பிடிங்க போதும். நன்றி. ரிபா லாராபா கானா ரபா இயேசு நாமத்தால் ரிபா லாராபா இயேசு நாமத்தால் வான மண்டலத்திலே கிரியை செய்கிற ஆமென் வான மண்டலத்திலே விபத்துகளை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை இப்போது சிறையுண்டு போவதாக. இப்போது சிறையுண்டு போவதாக. வானம் திறக்கப்படட்டும். கர்த்தருடைய நாமத்தினாலே வானம் திறக்கப்படுவதாக. கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. கர்த்தருடைய வல்லமை இப்போது இறங்கட்டும். இயேசுவின் நாம அப்பா அப்பா இறங்கட்டும். இறங்கட்டுப்பா. அந்த வல்லமை இறங்கட்டுப்பா. தூதர்களை அனுப்புங்கப்பா. உடைய வல்லமை இறங்கட்டுப்பா. வான மண்டலங்களிலே கிரீசிற ஆவியெல்லாம் விமான விபத்துகளை கொண்டு வருகிற ஆவியெல்லாம் இப்போதே கட்டுண்டு போகட்டும். கட்டுண்டு போகட்டும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆமென் நாங்கள் ஒருமனப்பட்டவர்களாக ஆமென் வான மண்டலங்களில் கிரீசிற பொல்லாத ஆவியின் புரதமாக ஒருமனப்பட்டவர்களாக இப்போது இந்த கர்த்தருடைய பிள்ளைகளாக வருகிறோம். இந்த ஆவிகளை கட்டுகிறோம். சிறைப்பிடிக்கிறோம். ராபா கட்டி இழுத்து கொண்டு போய் பாதாளத்தில் கொண்டு போய் கட்டுகிறோம். கட்டுண்டு போ. இயேசுவின் நாமத்தினாலே விமான விபத்துகளை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள் இப்போதே ஆமென் கட்டுண்டு போவதாக. சிறைப்பட்டு போவதாக. சுட்டரிக்கப்பட்டு போவதாக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்படியே ஆகட்டும். ரீகோதாரா பல்லரா எல்லாரும் அந்நிய பாசில ஜோமன் அந்நிய பாசில ஜெபிங்க. ரிபா ரிமா ரிகா தோனா மல்லா ராபா ரிபா சாபா தூரா பல்லா ராபா காதோ தரபா ரிமா நாடா துகா துமா நா துடா பா டுடா ரிமா சாகா தும் துகா பாமா துகோலா பரபா லா வாசபா ரபா ரிமா நரபா டோலா ரபா காடோ ருமா லா ரபா ரிமா நரபா சாபா ரபா காலா ரபா ரிமா நரபா கோலா ரபா ரிமா சாபா ரபா காலா ரபா ரிமா காலோ ரபா துனா பா சதிகும் அதிபிகா தினமா ரிமா கரபா செரிபெரி பர் காலா ரபா இயேசுவின் நாமத்தினாலே வான மண்டலத்திலே கிரியை செய்கிற பொல்லாத ஆவியெல்லாம் இப்போதே சிறையுண்டு போவதாக. பாதத்திலே கட்டுண்டு போ. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே சிறை வைக்கிறோம். கட்டுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுங்கிற நாமத்தில் ஜெபிக்கிறாங்க தூய நல்ல பிதாவே. ஆமென். கர்த்தர் அப்படியே செய்ததற்காக கர்த்தரை துதிங்க. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கர்த்தர் ஆவியை கட்டுனதற்காக ஸ்தோத்திரம். இயேசுங்கிற நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். நாலாவது காரியத்துக்காக ஜெபம் பண்ண போறோம். விமானத்தை ஓட்டுகிற அந்த பைலட்டுக்காக ஜெபம் பண்ண போறோம். அதுல வேலை செய்யற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபம் பண்ண போறேன். விமானங்கள் பழுது அடையாமல் பத்திரமாய் தர இறங்கணும். அதே மாதிரி டேக் ஆஃப் ஆன இந்த மகரையெல்லாம் கர்த்தர் செய்யும்படிக்காக எந்த ஒரு பழுதும் வராதபடிக்கு அவர் நல்ல ஞானத்தை கர்த்தர் கொடுக்கும்படிக்காகவும் நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஜெபிக்கலாமா? ஜெபம் பண்ணலாம். இப்போது பரலோக பிதாவே ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நன்றிங்கப்பா. ஒவ்வொரு காரியத்தையும் நீர் கவனமா நீங்க கேட்டு நீங்க பதில் கொடுத்து கொண்டு இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உமக்கு நன்றி தகப்பனே. இதோ ஆண்டவரே உலகமெங்கும் ஆண்டவரே ஆமாப்பா இருக்கிற எல்லா விமானங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பறந்து கொண்டிருக்கிற விமானங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. பயணப்பட்டு கொண்டிருக்கிற ஜனங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜனங்களை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. எந்த ஒரு விமானங்களிலும் பறக்கும்போது ஆண்டவரே பிரயாணப்படும் போது எந்த ஒரு பழுதும் வரவே கூடாது. என்ஜின் கோளாறு என்று சொல்லவே கூடாது. அது காணாமல் மறைந்து போற தன்மையெல்லாம் இனிமே இருக்கவே கூடாது ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை இன்று முதல் கொடுக்க வேண்டுமா நாங்கள் மன்றாடி நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த பிதாவே ஆமாப்பா உம்முடைய கண்களுக்கு மறைவானது எதுவுமே இல்ல ஆண்டவரே. ஆமாப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த காணாமல் போனது ஆமாப்பா ஏர்லைன்ஸ் காணாமல் போனது விமானங்கள் மறைந்து போனது கட்டுப்பாட்டை இழந்தது என்று சொல்லி இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு செய்தி நாங்கள் கேட்கவே கூடாது ஆண்டவரே. பரலோக பிதாவே ஆமாப்பா எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற எங்கள் பரலோக பிதாவே உம்முடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லையே. இப்படிப்பட்ட நிலை மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. விமானத்தை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. பைலட்டுகளுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பீராக. அவருக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. விமானத்தை நேர்த்தியா இயக்கக்கூடிய விசேஷ ஞானம் விசேஷ ஆரோக்கியம் விசேஷ பலன் அவர்களுக்கு உண்டாகும்படிக்காக நீர் அப்படிப்பட்ட பலத்தால் இடைக்கட்ட வேண்டுமா நாங்கள் மன்றாடி நாங்கள் ஜெபிக்கிறோம். அவரை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. விமானங்கள் பழுது வராது இருக்கட்டும் கர்த்தாவே. எந்த ஒரு உயிர் சேதங்கள் விமான விபத்துகள் வராது இருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தாவே நீர் அப்படியே செய்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுங்கிற நாமத்தில் ஜெபிக்கிறாங்க தூய நல்ல பிதாவே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்கள் ஜெபங்களை கேட்டு நீர் பதில் கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி பாப்பா. உங்களுக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஐந்தாவது காரியத்துக்காக நாம் ஜெபம் பண்ண போகிறோம். தீவிரவாதிகள் நிமித்தமாக விமான விபத்தில் வரக்கூடாது என்பதற்காக நாம் ஜெபம் பண்ண போகிறோம். அப்படி ஒருவேளை தீவிரவாதிகள் சதித்திட்டங்களை செய்திருந்தால் ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்படும்
வரும்படிக்காகவும் நாம் ஜெபம் பண்ண போறோம். ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம். எல்லாரும் சேர்ந்து நாம் ஜெபம் பண்ணுவோம். ஜெபிக்கலாம். தேங்க்யூலா ரிபா பாபா லரபா கனரபா. பரலோக பிதாவே, எங்கள் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டு கொண்டிருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த கடைசி நாட்களிலே கர்த்தாவே விமான விபத்துகள் பல்வேறு வெளிகளிலே அப்பா நடைபெறுது எங்கள் கேள்விப்படுகிறோம் ஆண்டவரே. அப்பா அப்பா தீவிரவாதிகள் நிமித்தமாக கூட ஆண்டவரே விமான விபத்துகள் வரலாம் வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி கூட நாங்கள் கேள்விப்படுகிறோமே. விமானத்தை அவர்களை கடத்துகிறார்களே. அம்மாப்பா பயண சில பிள்ளைகளையும் அவர்களை கொடுமைப்படுத்துகிறார்களே. அம்மா மனிதத்தை அவர்கள் சிந்த வைக்கிறாங்களே. விமானத்தை வேறு அம்மாப்பா திசையில் திருப்பி கொண்டு போய் விடுகிறார்களே. சிறை வைக்கிற சம்பவத்தை கூட நாங்கள் கேள்விப்படுகிறோமே. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. தீவிரவாதிகள் எந்த ஒரு விமானத்தையும் கடத்தவே கூடாது ஆண்டவரே. அவருடைய சதி திட்டங்கள் முன்பதாகவே கண்டுபிடிக்கப்படணும் ஆண்டவரே. கண்டுபிடிக்கப்பட்டு அந்த சதி திட்டங்கள் முறியடிக்கப்பட்டு போவதாக, செயலற்று போவதாக, நிர்மலமாய் போவதாக இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருடைய நாமத்தினாலே சாத்தானுடைய சதி திட்டங்களை முறியடிக்கிறோம். தீவிரவாதிய சதி திட்டங்களை முறியடிக்கப்பட்டு போவதாக, கண்டுபிடிக்கப்பட்டு ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தீவிரவாதிகள் நிமித்தமாக விமானம் கடத்தப்படுவதோ ஆமென் உயிர் சேதங்கள் வருவதை இருக்கவே கூடாது. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ கர்த்தருடைய பிள்ளைகளாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நன்றிப்பா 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 கர்த்தாவே. நீர் அப்படிப்பட்ட காரியங்களாம் செய்து கொண்டிருக்கிறீங்க. தீவிரவாதிகள் சதித்திட்டங்களை முறியடித்துக் கொண்டிருக்கிறீங்க. அதற்காக ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உமக்கு நான் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டுக்கொண்டு இருப்பதற்காய் உங்க பாதத்தில் முகங்கப்பரவிலிருந்து உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமா ஆண்டவரே. ஆமாப்பா தீவிரவாதிகள் நிமித்தமாக ஆமா எந்த ஒரு விமான விபத்து வராது இருக்கட்டும். விமானத்தை கடத்துகிற சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்படட்டும். ஆமா ஆண்டவரே. இன்று முதல் பெரிய மாற்றங்கள் வரட்டும். வான மண்டலத்திலும் ஜனங்களுக்கு பாதுகாப்பு உண்டாகட்டும். வான மண்டலத்தில் சாத்தான் செய்த சதி திட்டங்கள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தினாலே தீவிரவாதிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களை சந்திக்க வேண்டுமா, கர்த்தர் அவர்களை ரட்சிக்க வேண்டுமா, நல்ல ஆமா மன இருதயத்தை கொடுக்க வேண்டுமா, அவர்களை ரட்சித்து மனம் திரும்புகிற இருதயத்தை கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கர்த்தர் அப்படியே செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். நீர் அப்படி செய்ததற்காக நன்றிப்பா. இயேசு என்ற நாமத்தில் ஜெபிக்கிறாங்க தூய நல்ல பிதாவே. ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆறாவது காரியத்துக்காக நாம் ஜெபம் பண்ண போகிறோம். தேவனுடைய பாதுகாப்பு உண்டாகும்படிக்காக நாம் ஜெபம் பண்ண போகிறோம். ஆமென். தேவனுடைய கரம் ஆமென் எல்லா விமானத்து மேல இருக்கணும். பிரயாணம் பண்ணுகிற பிள்ளைகள் மேலும் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பாதுகாப்பு ஆமென் உண்டாகும்படிக்காக நாம் ஜெபம் பண்ணலாமா? ஜெபிங்களே இப்போது. பரலோக பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நன்றி தகப்பனே. நன்றிப்பா. ஜெபத்திற்கு பதில் கொடுத்து கொண்டிருப்பவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இப்போதும் ஆண்டவரே ஜனங்களுடைய பாதுகாப்பிற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிரயாணம் பண்ணுகிற எல்லார் மேலும் உம்முடைய பரிசுத்த கரம் நீட்டப்படட்டும் ஆண்டவரே. நீர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஆமாப்பா ஆமாப்பா தகப்பனே. எத்தனையோ திட்டங்களோடு கூட ஆண்டவரே பிரயாணப்படுகிற வேகமாய் பறந்து செல்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே நீர் பாதுகாப்பை கொடுக்க வேண்டுமா நாங்கள் மன்றாடி நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் எல்லாரும் உம்முடைய சாயரா இருக்காங்கப்பா. உம்முடைய ஜீவனை பெற்ற ஜனங்கள் ஆண்டவரே, உம்முடைய ஜீவனை பெற்ற ஜனங்களுக்கு நீங்க தான்ப்பா பாதுகாப்பு கொடுக்க முடியும். தெய்வமே இயேசு ராஜா, ஏசப்பா ஏசப்பா கூப்பிடுற காக்கை குஞ்சுகளுக்கு நீங்க தானப்பா ஆகாரம் கொடுக்கிறீங்க. அவற்றை நீங்க போஷிக்கிறீங்களே. அதே போல அப்பா உம்முடைய சாயலா இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்த்தர் நீரே பாதுகாப்பை கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். விமானத்தில் பறந்து செல்கிற ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பை கொடுப்பீராக. விமான விபத்துகள் இனி நடைபெறாமல் இருக்க கர்த்தர் கிருபை செய்ய வேண்டுமா நாங்கள் மன்றாடி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தின் பிரதிபலனை தேசத்தில் உள்ள அத்தனை ஜனங்களும் அடைந்து கொள்ளட்டும். நீர் இந்த அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டுமா உடைய பரிசுத்த உடைய வல்லமையுள்ள நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு என்ற நாமத்தில் ஜெபிக்கிறாங்க தூய நல்ல பிதாவே. ஆமென். ஏழாவது காரியத்துக்காக நாம் ஜெபம் பண்ண போறோம். இந்திய தேசத்தில் உள்ள எல்லா விமானத்தின் பாதுகாப்புக்காக நாம் ஜெபம் பண்ண போறோம். ஜெபிக்கலாமா? ஜெபம் பண்ணலாம். பரலோக பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அகில உலகத்தில் உள்ள எல்லா ஆமாப்பா ஸ்தோத்திரம் ஆமாப்பா விமானத்துக்காக ஜெபித்த நாங்கள் இப்போது இந்திய தேசத்திற்காக நாங்கள் குறிப்பாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு இந்திய தேசத்திலே இருக்கக்கூடிய எல்லா விமான நிறுவனங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். விமானங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த ஒரு விமான விபத்து வராது இருக்கட்டும் கர்த்தாவே. ஜனங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. எந்த ஒரு தீங்கு வராது இருக்கட்டும். ஆமாண்டவரே உண்மையே நம்பி ஆமாப்பா கடந்து போகிற பிள்ளைகளுக்கு நீரே பாதுகாப்பை கொடுத்து எந்த ஒரு தீங்கு வராதபடி நீர் காத்துக்கொள்ளும். எல்லா தேசங்களையும் காத்துக்கொள்ளும். இந்திய தேசத்தை நீர் காத்துக்கொள்ளும். விமானத்தில் பறக்கிற ஒவ்வொருவருக்கும் நீரே ஆசீர்வதித்து பாதுகாப்பை கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு என்கிற நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறாங்க தூய நல்ல பிதாவே. நாம் செய்த எல்லா ஜெபங்களையும் கர்த்தர் ஏற்றுக்கொண்டதற்காக நாம் கர்த்தருக்கு நாம் மகிமை செலுத்துவோம். ஜெபத்தை ஏற்றுக்கொண்ட எங்கள் தெய்வமே, பலன் கொடுத்தவரே, பதில் செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. மகிமை எல்லாம் உமக்கு மாத்திரம் உங்களுக்கு மாத்திரம் உண்டாகட்டும்ப்பா. நீரே எங்களை ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளுங்க. இயேசுங்கிற நாமத்தில் ஜெபிக்கிறாங்க பிதாவே. எங்கள் பரலோக பிதாவே, இம்மட்டுமா எங்களோடு இணைந்து இந்த ஜெப ஒலித்தை செய்த உங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். விலையேற பெற்ற ஜெபத்தை எங்களை ஏறெடுத்திருக்கிறார்கள் ஆண்டவரே. இதுக்கெல்லாம் நீங்க பலன்
பலன் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஜெபித்த பிள்ளைகளையும் மனம் திறந்து ஆசீர்வதிக்க வேண்டுமா? ஆபிரகாமை எப்படி மனம் திறந்து ஆசீர்வதித்தீரோ அவ்விதமாகவே எங்களோடு இணைந்து இந்த ஜெப ஊழியத்தை செய்து அவர்களையும் அவ்விதமாகவே நீர் ஆசீர்வதி அவர்களை பெருக செய்ய வேண்டுமா? அவருடைய தேவையில சந்திக்க வேண்டுமா? நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அவருடைய கண்களை திறப்பீராக. இந்த வேகமாய் ஓடக்கூடிய நாட்களில் வேகமாய் ஓடக்கூடிய பலனை கொடுப்பீராக கர்த்தாவே. அதிகமாக விழித்திருந்து ஜெபிக்கக்கூடிய ஜெப ஆவினாலும் அவரை நிறைத்துகளை காத்துக்கொள்ளும். நீர் அப்படியே பயன்படுத்தும். நீர் அப்படி செய்ததுக்கு ஸ்தோத்திரம். இயேசுங்கிற நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறாங்க தூய நல்ல பிதாவே. ஆமென் ஆமென். பிரியமானவர்களே, இன்றும் கூட அதிக நேரம் நாம் ஜெபம் பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து இந்த காரியங்களுக்காக ஜெபிங்க. இந்த ஜெப குறிப்பில் எழுதி வச்சிருக்கீங்க, உங்கள் சபையில் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் இந்த ஜெப குறிப்புகளை கொடுத்து நீங்கள் ஜெபிக்க வைங்க. இந்த நிகழ்ச்சியை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக எங்களுக்கு எழுதி அனுப்பணும். சரிங்களா? எழுதி அனுப்புங்க. திரையிலே தோன்றக்கூடிய எங்களுடைய விலாசத்திற்கு நீங்கள் எழுதி எங்களுக்கு அனுப்புமாறு உங்களை அன்பாக எங்களை வேண்டிக் கொள்கிறோம். உங்களுடைய காரியங்கள் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜெப குறிப்புகளையும் கூட இமெயில் மூலமாக தெரிவிக்கலாம், கடிதத்து மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம். சரிங்களா? தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க நாங்கள் காத்திருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. எங்கள் முகவரி பிரதர் ஜான் கே இயேசுவின் துணி ஜெப ஊழியங்கள், தபால் பெட்டி எண் 6, ராமநாதபுரம் 623501, தென் இந்தியா. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளவும். Our address, Brother John K, Voice of Jesus Prayer Ministries, Post Box number 6, Ramanathapuram 623501, South India. For more details, contact us through these phone numbers.